வணக்கம், நான் தமிழரசி பாலமுருகன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னோட ஃப்ரிட்ஜ் டூர் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே நான் எப்படி எல்லாத்தையும் திங்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னு தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வச்சுருக்கிற ஃப்ரிட்ஜ் வந்து ஹையர் ஃப்ரிட்ஜு, ஃப்ராஸ்ட் ஃப்ரீ மாடலு, டபுள் டோரு. கெப்பாசிட்டி வந்து கிராஸ் வால்யூம் வந்து 345 லிட்டர்ஸ். இது வாங்கி நியர்லி வந்து ஒரு 1 இயர் ஆக போகுது. இது வாங்கினப்போ இந்த அன்பாக்சிங் வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், வேணுங்கிறவங்க அதை பாருங்கள். இப்போ வாங்க நம்ம என்னெல்லாம் ஃப்ரிட்ஜ்குள்ளே இருக்குதுன்னு பார்த்துடலாம். மேலே இருக்கிறதுல என்னென்னலாம் இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். இது வந்து ஃப்ரிட்ஜு, கீழே இருக்கிறது தான் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் கீழே இருக்குது. இதோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உடம்பு குனியாமல் நம்ம மேலே எல்லாத்தையும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதோட மெயின். அவங்க கடையிலே அதான் சொன்னாங்க, அது இடுப்பு வளைஞ்சி அந்த வலிலாம் வந்துடக்கூடாது, நீங்கள் அப்படியே என்னது பூ போல் ஃப்ரிட்ஜை திறந்து நீங்கள் எடுத்துக்கலாம், உங்கள் பொருள்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஸோ இதில் நம்ம ஃப்ரிட்ஜில் பார்த்தோன்னா நம்ம கண்டெய்னர்ஸ் எல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாதி, கிளாஸ் பாதி, பிளாஸ்டிக் பாதி அப்படிங்கிற ஒரு கலவையாக தான் நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து இருக்கிற பொருள்லாம் அப்படி தான் இருக்க போகுது. இந்த மேல் ஷெல்ஃபில் நான் வந்து என்ன வச்சுருக்கேன்னா, இது எல்லாமே வந்து டஃப் அண்ட் கிளாஸு, நல்ல வெயிட்டாக இருக்குது டஃப் அண்ட் கிளாஸு. இதுக்கு மேலே வந்து நான் வந்து இந்த லைனர் போட்டிருக்கேன், ஸோ தட் நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. பால்லாம் நான் வந்து மேலே தான் வைப்பேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து பேட் ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக நான் இதை மாதிரி யூஸ் பண்ணோம் இல்லையா, நம்ம லெமன் ஜூஸ் போடுவோம், இல்லைனா வந்து லெமன் ரைஸ் கிண்டிட்டு அதோட ஸ்கின்னை வந்து நான் இதை மாதிரி ஒரு இதில் போட்டு வச்சுடுவேன். இது ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா நான் நெக்ஸ்ட்டு இதை மாதிரி போடுவேன். இதை மாதிரி போடுறதால நம்மளுக்கு வந்து பேட் ஸ்மெல்லு எதுவுமே வராது. பர்டிகுலராக இந்த ஃப்ரிட்ஜு வாங்கினதுக்கப்புறம் எனக்கு பேட் ஸ்மெல் அப்படிங்கிற வந்து கம்ப்ளைண்ட்டே கிடையாது. முன்னாடி நான் ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுருந்தேன், அது இதை விட சின்னது தான். அதில் வந்து என்ன கம்ப்ளைண்ட்னா, இப்போ ஒரு மல்லிகைப்பூ வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதை நான் வந்து கொஞ்சம் மறதியாக கொஞ்சம் லூஸான டப்பாவில் போட்டு வச்சுட்டேன்னா மறுநாள் காலையில் நான் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணால் ஃபுல் ஃப்ரிட்ஜும் வந்து அந்த மல்லிகைப்பூ ஸ்மெல்லு தான் அடிக்கும். ஈவன் நம்ம அந்த இட்லி மாவுலாம் கூட அந்த ஸ்மெல் வந்து கலந்து வந்துடும். பட் இந்த ஃப்ரிட்ஜில் வந்து எனக்கு அந்த கம்ப்ளைண்ட்டே இல்லை. இந்த ஸ்மெல்லு ஒன்றுத்துலேருந்து இன்னொன்றுத்துக்கு போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டே எனக்கு இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த பின்னாடி இருக்கிற இந்த பாக்ஸில் வந்து நான் என்ன வச்சுருக்கேன்னா, ஒன்றுத்தில் வந்து பாதாம், இதெல்லாம் வந்து இந்த ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் தான். ஒன்றுத்தில் வந்து பாதாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொன்றுத்தில் பார்த்தோன்னா அந்த கருப்பு கலர் கடலை வச்சுருக்கேன். இதெல்லாம் பசங்களுக்கு நான் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு டக்குன்னு நைட் எடுத்து ஊற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது ரெண்டும் நான் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். இது எப்படியும் எனக்கு 1 மந்த்துக்கு வரும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் வந்து என்னென்னா, நம்ம யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நான் இதில் வச்சுருக்கேன். லைக் இந்த நெய், அதுக்கப்புறம் இந்த சாஸ் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் இந்த டேங்க்லாம் போட்டுட்டு பாதி தான் இருக்குது, ஸோ அதெல்லாம் இதில் வச்சுருக்கேன். அப்புறம் பிரிச்ச வந்து பஜ்ஜி மாவு, அது அப்புறம் ஹார்லிக்ஸு, அதுக்கப்புறம் இந்த மில்கி மிஸ்ட் பட்டரு, அதெல்லாம் வந்து இந்த பிரிச்சது, இந்த ரப்பர் பேண்டு போட்டது, அதெல்லாம் வந்து நான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ இது எனக்கு காம்பேக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஷெல்ஃப் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த 3 பாக்ஸு. இது வந்து ஒரு கல்யாணத்தில் வந்து கிஃப்டாக கொடுத்தது, அந்த நலங்கு வைப்பாங்கல்ல, அந்த நலங்கு ஃபங்க்ஷனில் வந்து கிஃப்டாக கொடுத்தது இது. ஸோ இது 3 ஒன்றா இருக்கிறதுனால வந்து ஒன்றுத்தில் வந்து இது போட்டு வச்சுருக்கேன், நிலக்கடலை, அதை வேர்க்கடலை போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து ஃபுல்லாக முந்திரி போட்டிருக்கேன், முழு நட்டு. அதுக்கப்புறம் இதில் வந்து கொண்டக்கடலை, ஒயிட் சன்னாலாம் பண்ணுறதுக்கு இதில் போட்டு வச்சுருக்கேன். இந்த 3 பாக்ஸ் வந்து இது பிளாஸ்டிக் பாக்ஸ் தான். இதெல்லாம் வந்து நான் எதுவுமே வந்து இதுக்குன்னு தனியாக நான் ஸ்டோரேஜ் பாக்ஸ்லாம் வாங்கலை. ஜஸ்ட் இந்த ஸ்வீட் டப்பாலாம் வரும் இல்லையா, அதில் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு இதுவே கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஒன்றுத்தில் வந்து கொத்தமல்லி தழை, இதெல்லாம் நான் வந்து வாஷ் பண்ண மாட்டேன். ஜஸ்ட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததும் அந்த வேரை மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்து அப்படியே வச்சுடுவேன். யூஸ் பண்ணும்போது நான் இதை வாஷ் பண்ணிப்பேன். ஏன்னா அது வாஷ் பண்ணால் ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. ஸோ நான் அதெல்லாம் வாஷ் பண்ணாமல் நான் இதை வந்து அப்படியே வச்சுடுவேன். கருவேப்பிலையும் அதை மாதிரி தான் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிற இந்த 3 பாக்ஸும் ஃபுல்லாக கிளாஸு. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுண்டக்காய் வத்தல் சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து இருக்குது இதில். அதுக்கப்புறம் இதில் வந்து வெள்ளை எள்ளு இருக்குது. இந்த கொத்தமல்லி சட்னி அரைக்கும் போது இந்த வெள்ளை எள்ளு போட்டால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வந்து நான் வெள்ளை எள்ளை இதில் போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து
நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாட்டிலில் நான் என்ன வச்சுருக்கேன்னா அரிசி மாவு வச்சுருக்கேன். எனக்கு வெளியில் வச்சா அது வந்து சீக்கிரமாக அந்த குட்டி குட்டி புழுலாம் வந்துடுது, அதனால் நான் வந்து இந்த ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முக்கியமான வைக்க வேண்டிய நம்ம மாவு, இட்லி மாவு இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இதில் டெய்லி உர ஊற்றி வைக்கிற தயிர், அது மீதி தயிர் வந்து இதில் இருக்குது. ஸோ தட் நெக்ஸ்ட்டு நாளைக்கு உர ஊற்றுறதுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் இது வந்து பால். நான் பால் ஒரு பாக்கெட் எடுத்ததும் ஃபுல்லாலாம் காய்ச்ச மாட்டேன். ஒருத்தவங்களுக்கு வேணும்னா அவங்களுக்கு மட்டும் காஃபி போட்டு தருவேன். ஏன்னா ஒருத்தவங்க இப்போ குடிப்பாங்க, அப்புறம் இன்னொருத்தவங்க வேறு நேரத்தில் குடிப்பாங்க. அதனால் நான் யாருக்கு வேணுமோ அப்போ மட்டும் நான் பாலை வந்து காய்ச்சிட்டு அவங்களுக்கு டீயோ காஃபியோ அதை போட்டு கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு இதை மாதிரி இந்த பாக்ஸ்லாம் என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா, இதில் வந்து நான் வெல்லம் போட்டு வச்சுருக்கேன். இது வெளியில் வச்சோன்னா ஒரு மாதிரி மேலே ஃபங்கஸ் வர மாதிரி ஆயிடுது. ஸோ வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது வந்து மகா கல் மாதிரி இருக்குது இந்த வெல்லம். ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்குது. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், இது வந்து என்னால் பண்ணவே முடியல. வெறுத்து போயிட்டு நான் அதை விட்டுட்டேன். ஒருவேளை இதுக்கு மேலே ஏதாவது இந்த புல்டோசர் மாதிரி இருக்குல்ல, அதை வச்சு ஏற்றினா தான் இது வந்து உடையும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது அவ்வளோ ஹார்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா, இதில் வந்து இட்லி பொடி நான் கொஞ்சமாக எடுத்து வெளியில் வச்சுப்பேன். ஏன்னா இது ஃபுல்லாக நம்ம வெளியில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரம்லாம் வந்து அப்படியே இறங்கிட்டு ஒரு மாதிரி சப்புன்னு இருக்குது. ஸோ வந்து நான் இதையும் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுப்பேன். தேவைப்பட்டால் அதுக்கப்புறமா எடுத்துப்பேன். இது வந்து ஃப்ரூட்ஸ் பாக்ஸு. இதில் வந்து பழம் இருந்துச்சுன்னா வைப்போம், இல்லைன்னா வாங்கி கட்டாயம் இதில் ஃப்ரூட்ஸ் வச்சே ஆகணும் அப்படின்லாம் எந்த இதுவும் கிடையாது. இருந்ததுன்னா வைப்போம், இல்லைன்னா அது காலியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த துணி பேக்கில் வந்து நான் வந்து லெமன் போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா இந்த துணி பேக்கில் போடும்போது லெமன் வந்து 1 மந்த்து கூட வந்து கெடாமல் இருக்குது. இதெல்லாம் வந்து நியர்லி 2 மந்த்ஸ் ஆயிடுச்சு, நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆனால் இது அப்படியே தான் இருக்குது, காயெல்லாம் இல்லை எனக்கு. அதனால் இந்த துணி இல்லைனா அந்த சின்ன டவல் மாதிரி இருக்கும், அதில் வந்து சுருட்டி இப்படி வச்சுக்கிறது தான் எனக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ நான் இதை வந்து இங்கே வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸ்லாம் வந்து நம்ம திங்ஸ் வாங்கின பாக்ஸ் தான். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சாமி ரூமில் வைக்கிறதுக்கு, அப்புறம் உருளியில் போடுறதுக்கெலாம் பூ வேணும் இல்லையா, அதனால் அதுக்கு நான் எப்போதுமே வச்சுப்பேன் கொஞ்சம். இப்போ வீட்லேயும் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு பூவு. இதெல்லாம் நம்மளுக்கு உதிரி பூவும் எனக்கு தேவைப்படும், அதனால் நான் இதெல்லாம் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து பெரிய பாக்ஸ் வந்து இந்த மாதிரி இந்த வெஜிடபிள் பாக்ஸ் வந்து நம்மளது ரொம்ப ரொம்ப பெருசுங்க. இதில் தக்காளியை மட்டும் இதை மாதிரி ட்ரேயில் போட்டுப்பேன். மற்றதெல்லாம் வந்து நான் இதை மாதிரி இந்த இந்த ஃப்ரிட்ஜு பேக் இருக்குல்ல, அதில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது நான் பழைய ஃப்ரிட்ஜில் இதே மாதிரி ஒரு பேகு செட்டு, ஒரு புது செட்டு வாங்கி யூஸ் பண்ணப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த வெஜிடபிள்ஸ்லாம் அப்படியே சுருங்கி போகிற மாதிரி ஆயிடுச்சு. சரி இந்த ஃப்ரிட்ஜில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக இப்போது ரீசெண்டாக வாங்கி தான் நான் இதை இப்போ வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 1 வீக்கில் தெரிஞ்சிடும் இது நம்மளுக்கு செட் ஆகுதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்சுட்டு இது வந்து செட் ஆகலைன்னா இதை நான் எடுத்துகிட்டு சாதா கவர்லேயே போட்டு வச்சுடுவேன். அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பீஸாலாம் ஆர்டர் பண்ணும்போது வரும் இல்லை, இந்த எக்ஸ்ட்ரா அந்த டொமேட்டோ கெச்சப்பு, அது அந்த அப்புறம் இந்த ஓரிகனோ சீசனிங், சில்லி ஃப்ளேக்ஸு, அதெல்லாம் வந்து இந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கிறா என் பொண்ணோட வேலை இது. இதெல்லாம் பெரிய பொக்கிஷம் மாதிரி இதில் போட்டு அவள் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பா. இது வந்து என்னன்னா, இந்த அஜீரண கோளாறுக்காக என்னது அந்த தனியா, அதுக்கப்புறம் சுக்கு, அதுக்கப்புறம் ஏலக்காய், இதெல்லாம் ஏதோ ஒரு ப்ரொப்போர்ஷனில் கலந்து எங்கள் அம்மா அரைச்சி கொடுத்தது. இதை வந்து நம்ம கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம். அந்த இந்த இதெல்லாம் வரும்ல, கேஸு, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் சரியாகும் இது. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பியூட்டி கேர்ன்னு போட்டிருக்கிறதால என் பொண்ணு வந்து இங்கே நெயில் பாலிஷ்லாம் வச்சுருக்கிறா. நான் வந்து ஜஸ்ட்டு இதில் வந்து இந்த ரோஸ் மில்க்கு எசன்ஸு, அதுக்கப்புறம் இந்த கிரேப் எசன்ஸ் வந்து வச்சுருக்கிறேன். இதில் கீழே வந்து இதெல்லாம் ஏற்கனவே யூஸ் பண்ண டப்பா. இதில் வந்து ஒன்றுத்தில் வந்து அந்த இந்த அரைச்சி விட்ட சாம்பாருக்கு போடுற பொடி, இதில் வந்து சத்து மாவு, அதுக்கப்புறம் இதில் வந்து ஏலக்காய், இது வந்து நன்னாரி சர்பத்து, அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா அப்பளம் இருக்குது. இது வந்து கொஞ்சம் மீந்த அப்பளம். ஸோ நான் இதை வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். இதுதான் வந்து மேலே இருக்கிற கம்பார்ட்மெண்ட் நம்ம இப்போ பார்த்துட்டோம். நான் என்ன சொல்வேன்னா, ஃப்ரிட்ஜை வந்து ரொம்பவும் டம்ப் பண்ணக்கூடாது, ரொம்பவும் காலியாக வைக்கக்கூடாது.
ஒரு 3 பார்ட்டில் 2 பார்ட் வந்து ஃபில்டாக இருந்துச்சுனாலே வந்து நம்மளுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். மோரோவர் இந்த மில்க்கு அந்த தயிர் பட்டர் ஐட்டம்ஸ்லாம் எக்காரணத்தை கொண்டு நம்ம டோரில் வைக்கக்கூடாது. ஈஸியாக வந்து அது ஸ்பாயில் ஆகிடும். அதுக்கப்புறம் இன்னொருன்னா, நான் எக்கை வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வைக்க மாட்டேன், வெளியில் தான் வைப்பேன். ஒரு 4 எக்கு திட்டமாக வாங்கிட்டு அது வந்து தீந்துருச்சுன்னா நெக்ஸ்ட்டு வாங்குவேனே தவிர நிறையா வாங்கி இந்த எக்கெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன். ஸோ அது காய்கறியுமே தேவையானதை மட்டும்தான் வாங்குவேன். ரொம்ப பல்க் ஸ்டோரிங்லாம் வாங்கி வைக்க மாட்டேன். ஏன்னா நம்ம டெய்லி வெளியில் போகிறோம், என்ன வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப 1 கிலோ வெண்டைக்காய், 1 கிலோ அது மாதிரி இந்த கத்திரிக்காயெலாம் வாங்கி வைக்க மாட்டேன். ஒரு 300 250 அதை மாதிரி தான் வாங்கிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இப்போ நம்ம கீழே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம கீழே ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டுக்கு போயிடலாம். ஃப்ரீசரில் ஒன்றும் பெருசாக இல்லைன்னு சொல்ல முடியாது, நிறையாவே இருக்குது பெருசாக. இது வந்து ஐஸ் க்யூப்ஸ், அது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்து நான் என்ன வச்சுருக்கேன்னா, இந்த இதில் இது எல்லாமே வந்து ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் தான். இதில் வந்து கார்ன் வந்து உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன வச்சுருக்கேன்னா, இதில் வந்து தேங்காய் பூ துருவல் வச்சுருக்கேன். மீதி போனது நான் இதில் வச்சுருக்கேன். நான் யூஸ்வலாகவே சாப்பாடுலாம் கூட கரெக்டாக தாங்க செய்வேன். எனக்கு என்னென்னா, அதாவது நிறைய செஞ்சு மீந்து போகிறத விட கம்மியாகவே செஞ்சுக்கலாம். அது ஒருத்தவங்களுக்கு பத்தலைனா கூட நம்ம ஏதாவது பொடி வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு தோசை ஊற்றி, இல்லை நான் இது கூட வச்சு சாப்பிட்டுப்பேன், ப்ரௌன் சுகர் கூட வச்சு சாப்பிட்டுப்பேன். நிறைய செஞ்சு அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அதை மறுநாள் காலையில் சூடு பண்ணி அந்த மாதிரி இதுவே எனக்கு பிடிக்காது. அதனால் நான் அந்த மீந்து போகிற மாதிரி நான் சமையலே வந்து நான் செய்ய மாட்டேன். ரொம்ப கரெக்டாக திட்டமாக தான் செய்வேன். நிறைய பேர் வந்து சரியான கஞ்சம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவ்வளோ கம்மியாக ஒன்றால் மட்டும்தான் உலகத்தில் செய்ய முடியும் அப்படின்னு எங்கள் அம்மா எங்கள் தங்கச்சிலாம் கூட சொல்லுவாங்க. இவ்வளோ கம்மியாக செய்கிற நீனு, எப்படி தான் உனக்கு அதை மாதிரி வருதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து அந்த மாதிரி தாங்க பிடிக்கும். நிறைய செஞ்சு வீணாக்குறது பிடிக்கவே பிடிக்காது. பத்தாமல் இருக்கக்கூடாது, எல்லோரும் நிறைவாக சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. யார் சாப்பிடுவாங்க சாப்பிட மாட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏதாவது மீந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை எடுத்து கீழே ஊற்றுறது, அதை 2 நாள் வச்சுருந்து அதை சாப்பிட்றது. அதனால் அந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக இல்லை பத்தாமல் கூட செய்கிறது கூட தான் என்னோட பாலிசின்னு கூட சொல்லலாம். இந்த பாக்ஸில் என்னென்னலாம் வைக்க முடியுமோ நான் அவ்வளோத்தையும் நான் வச்சுருக்கேங்க. லைக்கு இந்த கோதுமை மாவு, மைதா, அதுக்கப்புறம் இந்த காஞ்ச திராட்சை கூட இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தோன்னா பாலாஜி பஜ்ஜி மாவு அது இருக்குது. அதுக்கப்புறம் அடியில் வந்து பார்த்திங்கன்னா புளி இருக்குது, புளி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இது வந்து பொங்கல் பச்சரிசி நான் எழுதி வச்சுருக்கிறேன். ஏன்னா டக்குன்னு அவசரத்தில் எதை எடுத்து எதுக்கு போடுறோன்னு தெரிய மாட்டேங்குது, அதனால் இதில் எழுதி வச்சுருக்கிறேன். இது வந்து என்னன்னு பார்த்திங்கன்னா பிரியாணி பாஸ்மதி அரிசி இது. ஏன்னா ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, பாஸ்மதி அரிசியை எடுத்து பொங்கல் பண்ணிட்டேன். அது ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. அதனால் எனக்கு இது டிஃப்ரென்சியேஷன் தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் பொங்கல் பச்சரிசின்னு எழுதி நான் போட்டுருவேன். அதுக்கப்புறம் இந்த ஜீரகம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் இங்கே இருக்குது. அது எல்லாத்தையும் இதை மாதிரி கவரில் இப்படி ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டானா அது வந்து நம்மளுக்கு இடம் நிறைய கிடைக்குது. ஸோ இதெல்லாம் தான் இது உள்ளார இருக்குது. கொத்தமல்லி தூள், ரவை அதெல்லாம் நான் இதில் வச்சுருக்கேன். நீங்களும் என்னோட ஃப்ரிட்ஜ் டூரை வந்து பார்த்துருப்பீங்க. முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டிப்ஸு, நம்ம ஃப்ரிட்ஜும் அதுக்கு வச்சுருக்கிறோம் இல்லை, பின்னாடி அந்த செவுரு இருக்கும் இல்லையா, நம்ம ஃப்ரிட்ஜோட பேக் சைடுக்கும் அந்த செவருக்கும் இடையிலான கேப் வந்து மினிமம் 6 இன்ச்சஸாவது இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஹீட்லாம் ஒழுங்காக டெசிபேட் ஆகிட்டு அந்த சர்க்குலேஷன் வந்து ப்ராப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜுக்கும் அந்த பின்னாடி இருக்கிற வாலுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. நன்றி.